சளி குணமாக கஷாயம் சொல்ல போகிறேங்க. துளசி, தூதுவளை, கற்பூரவள்ளி, வெற்றிலை, பூண்டு, இஞ்சி, அது கூட ஓமம், பெருஞ்சீரகம், மிளகு, சீரகம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அது கூட மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்துக்கணும். சித்திரத்தை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது 4 நபருக்கு நான் செய்ய போகிறேன். ஜுரம், சளி, இரும்பல், நெஞ்சு சளி அனைத்தும் குணமாகும். மிக சக்தி வாய்ந்த கஷாயம், உடனடி தீர்வு தரும். மிக சிறந்த ஹோம் ரெமிடி. காலை மாலை வெறும் வயிற்றில் 50 ml சூடாக சாப்பிட வேண்டும். அருமையான பக்க விளைவு இல்லாத மருந்து. இதை மிக்சரில் அரைச்சிட்டு 1.5 சொம்பு தண்ணி ஊற்றி கொதித்த உடனே அரைச்ச விழுதை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். 1/4 மணி நேரம் கொதித்த உடனே வடிகட்டி குடிக்கணும். உடனே ஃபீவர், கோல்டு சரியாகும். செய்து பாருங்கள். சூப்பரான ஹோம் ரெமிடி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்பதிவு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.